Hi friends, welcome to தெய்வாஸ் நலபாகம். இன்னைக்கு தெய்வாஸ் நலபாகத்துல ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். மக்கானா எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். இது சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாவும் இருக்கும், அதே சமயம் ஒரு ஹெல்தியான weight loss ரெசிபியாவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மெஷரிங் கப்பில் நான் 2 கப் அளவுக்கு தாமரை விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது, நம்ம வாங்கிக்கலாம். இதை நம்ம அப்படியே சாப்பிட்றத விட ரோஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டோமே இன்னுமே ரொம்ப நல்ல ஹெல்தி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மக்கானாவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குறைவான தீயில் வச்சுட்டு இதை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் ஆகும் இது நல்லா வறுபட்டு வரத்துக்கு. தீயை குறைவாக வச்சோம்னா தான் ஈவனாக எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வறுபட்டு கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு குறைவாக உப்பு எடுத்திருக்கேன், அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் ஒட்டி பிடிச்சி வரதுக்காக இன்னொரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். அந்த மசாலாவில் இதெல்லாம் ஒன்றா கோட்டாகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்து இது பரட்டும் போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து வந்துருச்சு. நம்ம சூப்பரான மக்கானா ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தெய்வாஸ் நலபாகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.